நிறைய போங்க அண்ணா. இங்கிட்ட இங்க இந்த பக்கம் தான் நிறைய போங்க. இருங்க, ரொம்ப வைக்க வேணாம். எங்க அங்கிட்டு லைன் இருக்குல்ல, அங்கிட்டு தள்ளி நம்ம போயிருக்கேன். சார் பெருங்க. ரெண்டு நிமிஷத்துல ஏற்றி இறக்குற வண்டி இப்படி இது பண்ணுது. தூக்குனா சரியக்கூடாதுங்க. இந்த பக்கம் அப்படியே போய் ரிவேஸ் போ. அப்படியே இது ஒண்ணு வருதுங்க, வெளியில வருதுங்க அந்த வண்டி. போட்டான் என்ன போட்டான், அப்படியே பின்னாடி போட்டான். போட்ட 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 போங்க போங்க போங்க. கொஞ்சம் அங்கடே அங்கே அந்த பக்கம் தள்ளியே போனேன். போட்ட போட்ட தூக்க வேணாம், அப்படியே போட்டேன். இடமே இல்லை. அது அப்படிதான் இருக்கு. ஏய் ஏய் அங்கிட்டு வெளியில போதே. போட்ட போட்ட இந்த பக்கம் உங்க பக்கமே வரட்டேன் தலைவரா. அந்த பக்கம் அதிகமா போட்டேன், உங்க பக்கம் அதிகமா வரட்டும். போட்ட பின்னாடி உங்க சைடு அதிகமாக வரட்டும். அங்கிட்டு நிறைய இருக்கு.